அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் வாழ்த்துக்கள். அல்லாஹ்வை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாஹ்வை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாஹ்வை நாம் தொழுதால் பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும், பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோசை கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. பள்ளி செல்ல மனமில்லையோ, படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாஹ்வை நாம் தொழுவோம். வழிகாட்ட மற இருந்தும் வள்ளல் நபி சொல் இருந்தும், வழிகாட்ட மற இருந்தும் வள்ளல் நபி சொல் இருந்தும் விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ, செவியிருந்தும் கேட்பதில்லையோ. அல்லாஹ்வை நாம் தொழுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறை தூதர் போதனையை இதயம் இகமெங்கும் பரப்பிடுவோம். இறை தூதர் போதனையை ஈகமெங்கும் பரப்பிடுவோம். அல்லாஹ்வை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். Thank you.